ஸோ வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி என்னுடைய என்ன பார்க்க போகிறோம்னா லாவா ஏஆர்சி 220 அப்படின்ற மாடல் மொபைலு. அது வந்து கீபேட் மொபைல் தான். அதில் என்ன ப்ராப்ளம் இருக்குன்னா, நம்ம சிம் கார்டு போட்டால் சிம் கார்டு டீஆக்டிவேட் அப்படின்னு ப்ராப்ளம் வருது. டவர் டோட்டலாக டிஸ்டேபிள் ஆகிருக்கு, நெட்வொர்க் ஃபுல்லாகவே டிஸ்டேபிள் ஆகிருக்கு. அது வந்து நம்ம என்ன செட்டிங்ஸில் போய் என்ன சேஞ்ச் பண்ணாலும் எல்லா செட்டிங்ஸும் நார்மலாக ப்ராப்பராக இருக்க போல தான் இருக்குது. ஆனால் அதே சிம் கார்டு நம்ம வேறு ஒரு மொபைல் எடுத்து போட்டு யூஸ் பண்ணால் மொபைல் ஒர்க் ஆகுது. ஸோ நம்ம ஆண்ட்ராய்ட் மொபைல் மட்டும் தான் ரீசெட் பண்ண முடியும், ஸ்மார்ட் ஃபோன் மட்டும் தான் ரீசெட் பண்ண முடியும்னு நினச்சிட்டு இருக்கோம். நம்ம கீபேட் மொபைலும் ரீசெட் பண்ணலாம். ஸோ அதுக்கு இது நம்ம ஆண்ட்ராய்ட் மொபைல் ரீசெட் பண்ணுறதுக்கு ஃபேக்ட்ரி ரீசெட் பண்ணுவோம், நம்ம ஆல் ரீசெட் பண்ணுவோம். ஆனால் அந்த கீபேட் மொபைல் ரீசெட் பண்ணுறதுக்குலாம் கோட் வேர்ட்ஸ் இருக்குது, அதாவது நம்ம பாஸ்வேர்டு இருக்குது. அந்த பாஸ்வேர்ட் போட்டு தான் ரீசெட் பண்ண முடியும். அதில் வந்து இந்த மைக்ரோமேக்ஸு, லாவா இந்த மாதிரி மொபைல்லாம் பார்த்தீங்கன்னா 1 2 3 4 இருக்கும், 1 2 3 4 5 6 வரைக்கும் கூட இருக்கும், இல்லை 0 0 இருக்கும், ஸ்டார் இருக்கும், அந்த மாதிரி இருக்கும். பட் ஆனால் இந்த மொபைலில் என்ன ஒரு சீக்ரெட் கொடுத்துருக்காங்கன்னா 4321 அப்படின்ற மாதிரி ஆப்போசிட்டில் கொடுத்துருக்காங்க. ஸோ ரீசெட் பண்ணுறதுக்கான ஆப்ஷன் அங்கே தான் இருக்குது. ஸோ டவரு சிம்மு மொத்தமே டிசேபிள் ஆகிருந்தது. நம்ம ரீசெட் பண்ணதுக்கப்புறம் டவர் எப்படி வந்ததுன்றது மொத்தமே நம்ம வீடியோவில் காட்டுறேன் நான். ஸோ வீடியோ நல்லா இது வரைக்கும் பாருங்கள், அப்போ தான் நான் சொல்ல வரது எல்லாமே புரிய வரும். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வணக்கம் நண்பர்களே. ஸோ இன்றைக்கி என்ன வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா லாவா ஏஆர்சி 220 கீபேட் மொபைல் தான். ஸோ இந்த மொபைல் வந்து சிம் கார்டு போட்டால் டீஆக்டிவேட் அப்படி சொல்லிட்டு இருக்கு. டவர் வந்து டோட்டலாக டிசேபிள் ஆகிருக்கு. ஸோ எல்லா செட்டிங்ஸும் எல்லாமே கரெக்டாக ப்ரொசீஜரில் தான் இருக்குது. பட் ஆனால் இந்த சிம் கார்டு எடுத்து வேறு ஒரு மொபைலில் போட்டால் மொபைல் சிம் கார்டு ப்ராப்பராக ஒர்க் ஆகுது. ஸோ இதை எப்படி ஃபிக்ஸ் பண்ணுறது அப்படி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோ கடைசி வரைக்கும் பாருங்கள், அப்போ தான் சொல்ல வர கண்டென்ட் எல்லாமே புரிய வரும். ஸோ இந்த மொபைல் எல்லாமே ஆப்போசிட்டில் இருக்கும். ஸோ நான் சொல்கிறேன், எல்லாத்தையும் வெயிட் பண்ணுங்கள். ஸோ இது வரைக்கும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், மறக்காமல் கீழே சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கன் எடுத்தீங்க, அப்போ தான் நான் போகிற ஒரு நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வந்துட்டு இருக்கும். ஓகே, ஸோ செட்டிங்ஸ் போயிடுங்க. லாஸ்ட்டாக ஃபேக்ட்ரி ரீசெட் செட்டிங்ஸ் நம்பரு 4321 ஓகே கொடுத்துருங்க. 4321 ஓகே, இதை நோட் பண்ணிங்க. ரீசெட் ஃபேக்ட்ரி செட்டிங்ஸ். ஸோ ரீசெட் ஃபேக்ட்ரி செட்டிங்ஸ் அண்டு ரீஸ்டார்ட் த ஃபோன் ஓகே கொடுத்துருங்க. மொபைல் டர்ன் ஆஃப் ஆகிட்டு ஆட்டோமேட்டிக்காக அது டர்ன் ஆன் ஆகும், நீங்கள் எதுவும் பண்ண தேவை கிடையாது. ஓகே, ஸோ இதை நம்ம வீட்டிலே அழகாக ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். ஸோ நம்ம சர்வீஸ் சென்டர் எடுத்துகிட்டு போனோம்னு வச்சிங்களேன், அவங்க சின்ன எதனா ப்ராப்ளம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஐசி ப்ராப்ளம் அதுன்னு சொல்லி ஏன்னா சம் அமௌண்ட் பே பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ நம்ம ஈஸியாகவே நம்மளே இதை பண்ணிக்கலாம். ஸோ அது எப்படின்றது பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்குறோம். ஸோ வெயிட் பண்ணுங்கள். மொபைல் ஆட்டோமேட்டிக்காக டர்ன் ஆன் ஆகும். நீங்கள் தப்பி தவிர நீங்கள் பேட்டரி ரிமூவ் பண்ண தேவை பார்த்தீங்களா, நினச்சி நீங்கள் எதுவும் பண்ண தேவை கிடையாது. ஓகே, லாவா மாடல் 10 ஏஆர்சி. ஸோ பார்த்தீங்கன்னா தெரியும், மொபைல்ஸ் நெட்வொர்க் சர்ச்னு வருது, டீஆக்டிவேட் இருந்தது, மொபைல் நெட்வொர்க் சர்ச். ஓகே பார்த்தீங்களா, வோடஃபோன் சிம் போட்டிருக்கோம், வோடஃபோன் டவர் வந்துச்சு, ப்ராப்பராக டவர் நல்லா தெரியும்னு நினைக்கிறேன். ஸோ சிம் கார்டு ப்ராப்பராக ஆரம்பிச்சிருச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினைக்கிறேன். அப்படி யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னு நினச்சிக்கிறேன், அந்த லைக் கொடுங்க. இந்த மாதிரி விஷயத்தை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணிங்க. சின்ன விஷயம் தான், அதெல்லாம் நமக்கு தெரியாமல் இருக்குது நிறைய விஷயம். ஓகே, ஏன்னா நம்ம இந்த ரீசெட் பண்ணுறதை பொறுத்த வரைக்கும் மொபைலில் வந்து 1 2 3 4 போட்டு பார்ப்போம், 0 0 போட்டு பார்ப்போம். இந்த மாதிரி ஆப்போசிட்டில் இருக்கிறது நிறைய பேருக்கு தெரிய வராது. ஓகே, இந்த விஷயத்தை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணி எல்லாருக்கும் தெரியப்படுத்திங்க. இந்த மாதிரி விஷயம் நான் மிஸ் பண்ணால் பார்க்கணும்னு நினச்சினா நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் பெல் பட்டன் எடுத்துருங்க. ஓகே, தேங்க்யூ ஃபார் வாட்சிங், பாய். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பார்த்துருப்பீங்க, புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ நம்ம வீடியோ ஈஸியாக ரெக்கார்ட் பண்ணிக்கலாம். நம்ம சர்வீஸ் சென்டர் எடுத்துகிட்டு போனால் அவங்க ஐசி ப்ராப்ளம் இல்லை டவர் ஆண்டனா ப்ராப்ளம் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு நம்மகிட்ட சம் அமௌண்ட் பே பண்ணுவாங்க. ஸோ சர்வீஸ் சென்டர்லாம் ஸோ நம்ம அதை பே பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ இந்த மாதிரி விஷயத்தில் நம்மளே ஈஸியாக கற்று வச்சுக்கணும்னா ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம யார்கிட்டையும் படிக்க தேவையில்ல, ஸோ நம்மளே பண்ணிக்கலாம் எல்லாத்தையும். ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் கொடுங்க, நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. ஓகே, தேங்க்யூ ஃபார் வாட்சிங்.